ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சூப்பரான கறி வறுவல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலையை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா பச்சை வாசனை போகணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதில் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். நான் இதில் தக்காளி சேர்க்கல, நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கங்க, நல்லாயிருக்கும். இப்போ இதில் நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் எலும்பு இல்லாத சிக்கனாக சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சிக்கன் சேர்த்துட்டு நல்லா 1 நிமிஷம் எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா 1/4 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாமே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. இதை ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் வேக விடலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. அப்பப்போ தட்டை எடுத்துகிட்டு கிளறி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போது இதை நல்லா ஒரு வாட்டி கிளறி விட்டுக்கலாம். நான் இதில் தண்ணி சேர்க்கல, நீங்கள் வேணும்னா கொஞ்சமாக சேர்த்துக்கங்க, நல்லாயிருக்கும். திரும்பவும் தட்டு போட்டு மூடி ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வேக விடலாம். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. சிக்கன் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லியை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஒரு வாட்டி கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பரான நல்ல டேஸ்டியான ஆனியன் சிக்கன் ஃப்ரை தயாராகிடுச்சு. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.